சென்னையில் வளர்ந்து பாங்க சாரி சென்னைக்காரரு. அடியில் ஏதோ குகை மேலே போகிறோம். குகையில் நுழைஞ்சு கூப்பிட்றாரு. First thing you will see a lot of holes on the wall. That's going to be like the first tower. That's going to be like the first witnessing. பார்த்தீங்களா கிச்சன் அந்த காலத்து அடுப்பு இதுதான் நினைக்கிறேன். இதெல்லாம் அடுப்புங்க. அது எவ்வளோ பார்த்துட்டே இருக்குது. யார் பிரமாதமாப்பா இது பார்க்காம போயிருப்போண்ணா.